வணக்கம். This is Dr. Kishore Kumar from India, from Ambassa Farm. எல்லாருக்கும் வணக்கம். நான் அம்பசா பண்ணையிலேருந்து கிஷோர்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தாவரத்தோட பேர் வந்து சுண்டக்காய். தமிழில் நம்ம சுண்டக்காய் செடி அப்படின்னு சொல்லுவோம். இது பயங்கரமாக ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். நாள்பட்ட சளி இது போய்க்கிடும். சுண்டக்காய் சாப்பிட்றதால உடனடியாக சரி பண்ணும். இது ஒரு புதர் தாவரம் தான், புதர் செடி தான். தாவரங்களோட குரூப்பில் சொலனேசி ஆர்டரில் வருது. சோலனேசி ஆர்டரில் வருது. குடும்பம் வந்து சொலனேசி. இனம் வந்து சொலேனம். அது இனங்களில் வந்து டோரியம் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து சொலனம் வந்து தேர்வு செஞ்சுருக்கோம் நம்ம. இது வந்து சின்ன சின்ன காய்களாக இருக்கும், ரொம்ப சிறு சிறு காய்களாக இருக்கும். எல்லா காலத்துலேயும் காய்ச்சிட்ருக்கும். இது அதுதான் இதோட முக்கிய பயனே. நம்ம எப்போ தேவைப்பட்டாலும் சுண்டைக்காய் நம்மளுக்கு கிடச்சிரும். சுண்டைக்காய் வந்து மருத்துவ பயன்களை பார்த்தோம்னா, அது காய்கறிகள் மிகவும் சிறிதாக, ரொம்ப சின்னதாக இருக்கும். சுண்டைக்காய் நுண்ணூட்டச்சத்துக்கள் சேமிப்பு கிடங்குன்னு சொல்லலாம் இதை. ஏன்னா எல்லா விட்டமின்ஸ் அதில் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பெரிய வேலைகள் செய்யக்கூடிய மாமருந்துன்னு சொல்லலாம். பெரிய நோய்களை குணப்படுத்தும் இது. சொல்லப்போனால் நீரிழிவு நோய், இதய நோய், உடல் பலவீனம் அடைகிறது, இது மாதிரி எல்லாத்துக்கும் இதில் தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் வைட்டமின் நிறையா இருக்குது. விட்டமின் சி இது போன்ற சத்துக்களை எக்கச்சக்கமாக இதில் உள்ளடக்கியிருக்கு. ஆரஞ்சு, கொய்யா, பப்பாளி நிகரான விட்டமின் சி இந்த சுண்டைக்காயில் உண்டு. சுண்டைக்காயின் மருத்துவ குணங்கள்னு பார்த்தோம்னா ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது. ரத்தத்தில் கொழுப்பு சேர்த்து ரத்தம் குழாய்களை தவிர்க்கும் சக்தி இதற்கு உண்டு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்களும் கொண்டது. வெள்ளை ரத்த அணுக்கள் அதிகரிக்காதன் விளைவாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியது. இதில் உள்ள இரும்பு சத்தானது இரத்த சோகை எதிர்த்து போராடக்கூடிய இரும்பு சத்து என்றதும் கேழ்வரகு, கீரை போன்றவற்றை நாடுவோருக்கு சுண்டைக்காயில் அதிக உள்ளது என்பது புதிய விஷயமாகும். காய்ச்சல் நேரத்தில் சுண்டைக்காயை சேர்த்துக்கொள்வதன் மூலம் வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரிப்பதுடன் காயங்களை புண்ணுங்க ஆற வைக்கும். தைமீன் ரிஃபோலின் வாய்ப்புண்கள், சொத்தைப்பல் உருவாவதை தடுக்கக்கூடியது. நரமண்டலத்தை சக்தி கொடுக்கக்கூடியது. பார்வைத்திறன் அதிகரிக்கும். சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சுண்டைக்காய் பயன்படுத்துவது மிக அதிகம். பல மருந்து தயாரிக்கிறது இதனை சேர்த்து தான் பண்ணுவாங்க. பிரசவமான பெண்களுக்கு இப்போ சாப்பாட்டில் அப்போ வந்து ஒரு மருத்துவ சாப்பாடு கொடுப்பாங்க. அதில் வந்து முக்கிய பங்கு இது கொடுக்கறது, முக்கியமாக இது சேர்க்குவாங்க. தாய்ப்பால் சுரப்பதற்கு அதிகம் செரிமான சக்தியை தூண்டி உடலில் நச்சுக்களை வெளியேற்றும் சக்தி இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு. அது மாதிரி சுண்டைக்காயோட பலன் பார்த்திங்கன்னா இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். இங்கிலீஷில் சொல்லப்போனால் இது வந்து டர்க்கி பெரின்னு சொல்லுவாங்க. டர்க்கி பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. டர்க்கின்னா வான்கோழி பெரி, டர்க்கி பெரின்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து டைஜஷனுக்கு நல்லது. அனிமியா ட்ரீட் பண்ணும். டயபெட்டிஸை மேனேஜ் பண்ணும். மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளில் சரி பண்ணும். ஹார்ட்டை நல்லா சரி பண்ணும். எஃபெக்டிவ்லி மீன்ஸ் ஃபீவர் அது மாதிரி ப்ரொமோட்ஸு. கிட்னியோட ஃபங்க்ஷன் நல்லா பண்ணும். இம்யூனிட்டியை மெயினாக வந்து தூக்கி கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த சுண்டைக்காய் எடுத்துங்க. இந்த சுண்டைக்காயை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் எடுத்துங்க. என்னோடய தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் வச்சுக்கிறேன். நான் வைக்கல ஆக்சுவலாக, அது ஒரு இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அது எல்லா இடத்துலையும் இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கும் வந்துடுச்சு. சுண்டைக்காய் ஒரு அருமருந்து, அதை மனசில் வச்சுக்கிட்டு எல்லோரும் எடுத்துக்கிட்டாலே மேக்ஸிமம் பிரச்சனை சரி பண்ணிடலாம். அது
பர்ப்ளஸாக இருக்குது. உங்களுக்கு விதை வேணாலும் நான் தரேன், சுண்டைக்காய் விதை வேணாலும் தரேன். வேணுங்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் விதை கொடுக்குறேன் உங்களுக்கு.